மக்களே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ராணி அம்மாவுக்கு வந்து ஆடி 1 அன்னைக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்துருந்தேன். என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது ராணிம்மா. மரபு ரக கிழங்கு ரகங்கள் சரிங்களா, எல்லாமே கொடி உருளை, புள்ளி கொடி உருளை, ஆட்டுக்கொம்பு காவாலி கிழங்கு, வெற்றிலை வெள்ளி கிழங்கு, இது எல்லாமே ஆடி 1 அன்னைக்கு நாங்கள் நடவு செஞ்சோம் சரிங்களா. ஒவ்வொரு நாளும் எட்டி எட்டி பார்ப்பாங்க. ஏதாவது குருத்தை கடிச்சிருந்ததுன்னா மேடம் என்னமோ வந்து கடிச்சிருச்சுன்னு டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்புறம் அதுக்குரிய வைத்தியம் பண்ணுவோம். ஏதோ ஒரு திருட்டு பைய தான் வந்து கடிச்சிட்ருக்கிறான், குருத்தாக பார்த்து கடிக்கிறான். மஞ்சுமேல் பாய்ஸ்ட்டை என்னைக்கு மாட்ட போகிறான்னு தெரியல. அப்படி ஆடி 18 அன்னைக்கு நான் வந்து கொடிசியால் நடந்த அக்ரின்டெக்ஸில் ஒரு வெற்றிலை வெள்ளி கிழங்கு உள்ள ரோஸ் கலரில் இருக்கிறது சரியா, அந்த கிழங்கு வாங்கிட்டு வந்து நட்டு வச்சேன். அது சூப்பராக வந்துருச்சு, கொடி ஓடிருச்சு. அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆதரவு தரணும் இல்லை, இடமே இல்லை பந்தலில், அதனால் சப்போட்டா மரத்துக்கு கிட்ட நட்டு வச்சுருக்கேன். ஏன்னா மரத்தில் அப்படியே படர விட்டுறலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி இதுதான் எங்களோட கார்டன் ஒர்க். ஹாப்பி கார்டனிங்.